மக்களே, நான் உங்கள் காதர் பாய். நீங்கள் பார்த்துருக்கு டெக் ஏரியா தமிழ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூப்பரான ஃபேன் தான் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா அந்த பார்ட்ஸ் எல்லாமே 3D பிரிண்ட் பண்ணுது. இது என்னென்னு பார்த்திங்கன்னா அந்த சின்ன லீஃப் வச்சு தான் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா ட்ரோன் மோட்டார். நம்ம ட்ரோன் சின்னதாக பறக்க விடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த ட்ரோனோட மோட்டார் தான் இது. இது ட்ரோனுக்குள்ளே ப்ரொப்பலர் லீஃபு. இது வந்து 3 லீஃப் இருக்கிறது, இது வந்து 2 லீஃப் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃபேன் செய்ய தேவையான 3Dயில் பிரிண்ட் பண்ண ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் ட்ரோன் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணுற இந்த ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏர் த்ரோ பண்ணுறதுக்கு இந்த செட். இது எல்லாமே நம்ம சேர்த்து ப்ராஜெக்டாக பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த ட்ரோன் மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளேருந்து இப்படி சுற்றும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த வழியாக வர்ற ஏர் பார்த்திங்கன்னா இந்த வழியாக வெளியே தள்ளும். இதுதான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, தேவையான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா மற்ற பொருள் எல்லாமே நம்ம 3Dயில் பிரிண்ட் பண்ணியாச்சு. அது போக நமக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இந்த ட்ரோன் மோட்டார் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லேப்டாப்பில் உள்ள பழைய பேட்ரி, லேப்டாப்பில் இல்லைன்னா பார்த்திங்கன்னா நம்ம பவர் பேங்கில் இருக்கிற இந்த பழைய பேட்ரி தான் இது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த பேட்ரி சார்ஜ் பண்ணுறதுக்காக ஒரு சார்ஜிங் மாடியூல் ஒன்று தேவை. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் டபுள் சைடு டேப் தேவைப்படுது. இந்த டபுள் சைடு டேப்பு நம்ம என்ன பண்ணுவோம், க்ளோஸ்அப்பில் எல்லாமே காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா டபுள் சைடு டேப் எடுத்துக்கலாம். டபுள் சைடு டேப் எடுத்து இதுக்கு தேவையான உழவு வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டேப்பை உரிச்சிட்டு இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா இது வந்து சார்ஜ் போடுறதுக்காக இந்த புக் ஒரு ஹோல்ட் பண்ணியிருக்குது. இதோட கிரியேட்டர் வந்து நான் கிடையாது, இதோட கிரியேட்டர் வந்து வேறு ஒருத்தர். அதோடைய ஸ்டீல் ஃபைல்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு லிங்க்கில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு உள்ளே வச்சு அப்படியே லாக் பண்ணிட வேண்டியதான். நம்ம இந்த பேட்டரி தான் உள்ளே வைக்கணும். பேட்டரி உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நெகட்டிவ் டெர்மினல் பாசிட்டிவ் டெர்மினல் ரெண்டு பக்கமே சால்ட்ரிங் பண்ணி ஒயர் வெளியே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் நெகட்டிவில் ரெடி பண்ணுவோம். அவ்வளோதான், நம்ம நெகட்டிவ் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் சைடும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். பாசிட்டிவ் சைடும் இப்போ நம்ம சால்ட்ரிங் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பேட்ரிக்காக ரெடி பண்ண கேஸு. இதுக்குள்ளே அப்படி வச்சிடலாம். வச்சுட்டு இந்த ஒயர் அப்படியே மெதுவாக வெளியே எடுத்து நம்ம இந்த சார்ஜிங் போர்டில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு ஒயர் வெட்டிக்கலாம். ஒயர் வெட்டுறதுக்கு முன்னாடி ஒயரை வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டும் சேர்த்து வெட்டிங்கன்னா ஷார்ட் ஆகிரும் பேட்ரி. ஒயரை வெட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா இதான் நெகட்டிவ் சைடு, பேட்ரி நெகட்டிவை இந்த போர்டில் வந்து பேட்ரி நெகட்டிவ் சிம்பிள் இருக்குது. அதை பார்த்து கரெக்டாக அந்த இடத்துல வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா பேட்ரி பாசிட்டிவ்,
பேட்ரி பாசிட்டிவாக அப்படி இதில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறதுக்காக ஒரு தடவை சார்ஜ் போட்டு டெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இல்லை சார்ஜ் போட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ ரெட் கலர் லைட் எரியுது, சார்ஜ் ஏறிட்டுருக்கு. ஓகே தான், நம்ம கரெக்டாக ப்ராப்பராக சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட அவுட் ஒயர் எடுத்து நம்ம மோட்டரில் கொடுக்க வேண்டியதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் சைடு, நெகட்டிவ் அவுட்டு. இது பார்த்திங்கன்னா அவுட் பாசிட்டிவ். அவுட் பாசிட்டிவ் சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இது இப்போ வந்து நம்ம ட்ரோன் மோட்டரை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துடலாம். அதாவது கிளாக் வைஸ் சுற்றணுமா ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றணுமாங்கிறதுக்கு. அப்போ தான் நம்ம சுவிட்ச் கனெக்ஷனில் கொடுக்கறது கரெக்டாக இருக்கும். ட்ரோன் மோட்டர் எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா இதை நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே ரெண்டுமே கரெக்டாக கொடுத்துருக்குறோம். காற்று நல்லாவே அடிக்குது. திரும்ப இப்போ நம்ம அந்த சர்க்யூட்டை வந்து க்ளோஸ் பண்ணலாம். இந்த கேஸை போட்டு இந்த சர்க்யூட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபேன் லீஃப், ட்ரோன் லீஃபை வந்து இதில் மாட்டணும். அதுக்காக இருந்த ஸ்டாண்டு தான் இது. இப்போ இந்த இடத்துல நம்ம இது ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மோட்டர் வந்து இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒயர் வந்து இந்த பக்கம் வந்துடும். மோட்டரை பார்த்திங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த 2 ஒயர்ஸ் வருது. இந்த 2 ஒயர் வந்து எங்கே வரணும்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பக்கம் வெளியே வர்ற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா அது ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிக்கலாம். ஃப்யூச்சரில் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து டேப் அடிக்கிறேன். சேம் ஒயிட் கலர் டேப் தான் இப்போ யூஸ் பண்ணுறேன். காற்று நல்லாவே வருது. சால்ட்ரிங் பண்ணதுக்கப்புறம் டேப் அடிக்க முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஹீட் ஸ்லீவ் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஹீட் ஸ்ரிங் ஸ்லீவ்னு சொல்லுவோம். இது மேக்ஸிமம் இந்த எலக்ட்ரானிக் காம்பனண்ட்டில் உள்ளே மட்டும் யூஸ் பண்ணுவோம். இது மாதிரி உள்ளே போட்டுட்டு இந்த 2 ஒயரை சேர்த்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது சால்ட்ரிங் பண்ணிட வேண்டியதான். சால்ட்ரிங் பண்ணிட்டு இந்த ஹீட் ஸ்டீவ் அப்படியே உள்ளே தள்ளிட வேண்டியதான். பண்ணிட்டீங்கன்னா ஹீட் ஸ்டீவ் வந்து க்ளோஸ் ஆகிடும். இதுக்கப்புறம் இந்த ஸ்லீவ் என்ன பண்ணால் நெருப்பை காட்டி சூடு பண்ணி ஸ்லீவை சுருங்க வைக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நம்மளோட சால்ட்ரிங்கை வச்சு கரெக்டாக பண்ணோன்னா சூடு பண்ணி இது ஸ்லீவை ஸ்ரிங் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட தீப்பெட்டி எதுவுமே கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா சால்ட்ரிங்கை இது பண்ணியே இந்த ஸ்லீவை வந்து ஸ்ரிங் பண்ணுறேன், சுருக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக ஒட்டிடுச்சு. இது ஓரமாக வச்சிடலாம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பாசிட்டிவ் மட்டும் தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவ் வந்து சுருக்க போகிறோம்.
பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சால்ட்ரிங் யூஸ் பண்ணும்போது கையில் பற்றாமல். எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் இது பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 2 ஒயரையும் வெளியே எடுத்துட வேண்டியதான். அதை அப்படியே உள்ளே வச்சு இது பக்கமும் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இது ஒரு மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன், நாளைக்கு கழட்டுறதுக்கு இதுக்காக தேவைப்படும் சொல்லிட்டு. நான் ஏன் ஃபெவிக்விக் போடலன்னா ஃபெவிக்விக் கொஞ்சம் லேட் ஆகுது இது 2 ஒட்டுறதுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஒயிட் கலர் டேப் வச்சுருக்கேன் சேம் கலரில், அதனால் அதே போட்டு நான் ஒட்டிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுவிட்சு சால்ட்ரிங் பண்ண வேண்டியது தான். சால்ட்ரிங் பண்ணிட்டோம். இதுக்கு ஹீட் ஸ்லீவ் போடலை நம்ம. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பாசிட்டிவ் தான். மேக்ஸிமம் ரெண்டுமே சேர்ந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸ்லீவ் நம்மக்கிட்ட இருக்குது, போடனா போடலாம். ஆனால் தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அதனால் போடலை. ஒரு தடவை ஃபேன் ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அது ஆஃப் ஆகுது. இப்போ சுவிட்சை வந்து உள்ளே வச்சு லாக் பண்ணிட வேண்டியதான். இங்கே பாருங்கள் பேப்பர் அப்படி பறக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து மாட்டிட வேண்டியதான். மாட்டிட்டு ஆன் பண்ணி செக் பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம ஒட்டினது வந்து அதாவது ஃபேவிக்விக் போட்டது வந்து நிற்கலை. அதனால் இதுக்கு வந்து டபுள் சைட் டேப் அடிச்சிட்டேன். இப்போ வந்து டெம்ப்ரவரியாக. இப்போ வந்து இந்த ஃபேனை ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஃப்ளோ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இது தாளங்க தள்ளி கொண்டு போகிறேன். இப்போ வந்து நேராக கொண்டு வரேன், ஃபேனுக்கு நேராக. பார்த்திங்கன்னா தெரியும். எதிர்பார்த்த அளவு காற்று இல்லை, ஆனாலும் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது. இப்போ அப்படி இந்த இதை மாட்டிட்டு அதுக்கப்புறமா செக் பண்ணிக்கலாம். இதை மாட்டிட்டோம். இப்போ தள்ளி கொண்டு வரேன். இப்போ பாருங்கள், இப்போ கிட்ட கொண்டு போகிறேன். பார்த்தீங்கன்னா காற்று எவ்வளோ அடிக்குது உங்களுக்கே தெரியும்.
பாருங்கள், கிட்ட கொண்டு போக காற்று எவ்வளோ எதிர்க்குதுன்னு. இப்போ நம்ம ஒரு தவளை பண்ணியிருக்கோம். இந்த தவளை வந்து நம்ம ஃபேனை வச்சு தள்ள முடியுதான்னு பார்க்கலாம், ஓடுதான்னு பார்க்கலாம். சுத்தமாக மூமெண்ட்டே இல்லை, கொஞ்சம் அசையுது. ஆனால் பார்த்திங்கன்னா தவளை ஓட மாட்டேங்குது. இப்போ நம்ம வாயை வச்சு ஊதலாம். தவளை நல்லா துள்ளி துள்ளி போகுது. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேனை வச்சு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. ஓரளவு மைல்டான காற்று தான் அந்த ஃபேன்லேருந்து வருது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓரளவு மைல்டான காற்று தான் அந்த ஃபேன்லேருந்து வருது. நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் அதிகப்படியான காற்றை இதில் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. எனிவே ப்ராஜெக்ட் சக்ஸஸ். ஆனால் பேஷண்ட்டு கொஞ்சம் டெத்து தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் வேறு ஒரு ப்ராஜெக்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புது சப்ஸ்கிரைபர்ஸ். அப்புறம் வீடியோ நல்லா இருந்துச்சு. இது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் நான் அப்கமிங்கில் வந்துட்டுருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் இதை போய் ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.